ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அன்லிமிட்டெட் ஃபுட்டி. நான் உங்கள் வினோத். போன வாட்டி சவுகார்பேட்டில் இருக்க ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்க. இன்றைக்கி அதுக்கு அப்படியே பக்கத்தெருவில் இருக்க மின் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். இந்த கடையில் வந்து வடா பாவ் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்காக சொல்லான்னு இருக்கேன். அதாவது நம்மளுக்கு காலையில் டிஃபன் அப்படின்னா இட்லி, பொங்கல், வடை, தோசை இதுதான் டிஃபனாக சாப்பிடுவோம். பட் ஆனால் பாம்பேயில் இதை பல பேர் வந்து டிஃபனாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு இது ஃபேமஸ் ஆகுது. சைக்கிள் முதற்கொண்டு ஆடியில் போகிறவங்க வரைக்கும் இதை வந்து சாப்பிடாத ஆட்கள் கிடையாதான். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணுன்னா ஏழை முதல் பணக்காரங்க வரைக்கும் இந்த வடாப்பாவ் டிஷ்ஷை வந்து எப்பா போய் சாப்பிட்லாம், வாப்பா வடாப்பாவ் இருக்கே, வாப்பா முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்களாம். அதனால் வந்து இந்த வடாப்பாவ் டிஷ்ஷை நானும் சாப்பிட்லான் இருக்கேன். கதையை கேட்டு ஒருத்தர் மெய் மறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு எப்படி மெய் மறந்து போக போகிறேன்னு தெரியல. அதனால் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க போய் சாப்பிட்லாம். நான் கேட்ட மாதிரியே வடப்பாவ் வந்தாச்சு. சீஸ் வந்து நிறையவே ஆட் பண்ணியிருக்காரு. எனக்கு சீஸ் பிடிக்கும்னு எப்படி அவருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. நிறைய ஆட் பண்ணியிருக்காரு. அடேங்க அப்பா, நீங்களே பார்க்கும் போதே தெரியும். சீஸ் அப்படியே வந்து இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மிளகா பொடி மாதிரி இருக்குது, ஏதோ மசாலாலாம் போட்டிருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. அது கூட சைட் டிஷ், இதுவே சைட் டிஷ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக மிளகா கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னு தெரியல. முதல்ல வடாப்பாவை சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் சைடிஷ்குள்ளே போவோம். அதான வழக்கம். இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு இருக்குது. ரொம்பவே சூடாக இருக்குது. அந்த போண்டா உள்ள இருக்க அந்த உருளைக்கிழங்கு மசாலா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம காலையில் பூரிக்கலாம் ஆக்சுவலாக கிழங்கு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. பன்னு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அடுத்து நம்மளால கொஞ்சம் சைட் டிஷ்ஷை சாப்பிட்டு பார்ப்போம். பயங்கர காரமாக இருக்கான் அப்படின்னு நினைப்பேன். அப்படி கிடையாது. மோரில் போட்டு ஆக்சுவலாக வந்து மிக்ஸ் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் சீஸில் இருக்கிறதுனால வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஓனர் இன்னொரு மிளகா வேணுமாச்சின்னு அப்படின்னு கேட்குறாரு. நம்மளுக்கு இதுவே தாங்காது. மொத்தத்தில் சொல்லணுன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது வடாப்பாவ். இதனால தான் பாம்பேக்காரங்க இதை வந்து காலையில் டிஃபனாக சாப்பிட்றாங்க போட்டிருக்கு. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளும் வந்து இதை காலையில் டிஃபனாக சாப்பிட்டு பார்ப்போம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் தென் சைனிங் ஆஃப் வினோத்.